இயேசு கிறிஸ்து பயப்படலைங்க. எதை? ஒரு ஃபெயிலியர் கேஸை சொல்லி கொடுக்குறாரு. இளையகுமாரன் அப்பாவுடைய ஆஸ்தியை அழிச்சான், பேரை கெடுத்தான், விபச்சாரம் பண்ணான், குடியில் கிடந்தான். அப்பாவுடைய அன்பு மாறவே இல்லையே. அவரே தைரியமாக சொல்லிக் கொடுக்காரு இந்த கதையை. நீங்கள் ஏன் சொல்லிக் கொடுக்க பயப்படுறீங்க? நீங்கள் ஏன் மாய்மாலமாக இருக்கிறீங்க? இயேசு கிறிஸ்துவை விட மிஞ்சின பரிசுத்தவானாக இன்னைக்கு அநேக ஊழியர்கள் தங்களை காட்டிக் கொள்ளுகிறார்கள். அவர்களை பார்த்தா தேவன் சொன்னார், மாய்மாலக்காரர்களே, வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளே, இன்னும் என்ன சொன்னார்? குருடருக்கு வழிகாட்டுகிற குருடர்களே, அருமையானவர்களே, தேவனுடைய மாறாத அன்பை சொல்லிக் கொடுங்கள், தேவனுடைய மாறாத கிருபையை சொல்லிக் கொடுங்க. அப்பொழுது தேவனுடைய நன்மையை உங்களுடைய பிரசங்கத்தை கேட்கிறவங்க ருசி பார்ப்பாங்க. ஏனென்றால் அவருடைய விசுவாசம் விண்ணை தொட்டுவிடும். தேவன் மேல் அவர்கள் வைத்திருக்கிற அன்பிலே அவர்கள் பெருகுவார்கள். இயேசு கிறிஸ்து செய்தவைகளையும் செய்யாதவைகளையும் செய்து தேவனுடைய வார்த்தையை உறுதி செய்வார்கள்.